Hi friends, welcome back to our channel Vaishnavi VinothKumar. இன்னைக்கு வந்து எங்களோட ஸ்டேயோட ரெண்டாவது நாள் தான். நாங்கள் காலையிலே வந்து கேம்ப் ஃபயர் ஸ்டார்ட் பண்ணிட்டோங்க. ஏன்னா வந்து ஸ்னோ ப்ரெடிக்ஷன் வந்து ஒரு 11க்கு மேலே போட்டிருக்கு. சரி அதுக்குள்ளே நம்ம கேம்ப் ஃபயர் ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விண்டியாக இருக்கிறதுனால கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. பட் எனிவே ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இன்றைக்கி டே 2ல் நாங்கள் என்னெல்லாம் பண்ணுறோம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வாங்க ஸ்ட்ரைட்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். காலையில் எஞ்சி பார்த்தா ஸ்னோ இப்படி தாங்க இருந்துச்சு. அவங்க சொன்ன மாதிரியே ஸ்னோ பயங்கரமாக நைட்டு ஃபுல்லாக பெஞ்சிருக்கு போல இருக்குது. அப்புறம் வெளியில் வந்தால் குளிர் செம்மையாக இருந்ததுங்க. நாளை விட காலையில் நல்லாவே எங்களுக்கு தெரிஞ்சுது. கொஞ்சம் விண்டும் வந்து ஜாஸ்தியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் கார்கிட்டலாம் சுற்றி பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், அப்படியே ஐஸ் வந்து ஃபார்மாக இருந்தது. மேலே ஃபுல்லாக வந்து ஸ்னோ. அதுக்கப்புறம் காரில் போயிட்டு சிலதெல்லாம் எடுக்க வேண்டிய இருந்தது. அதை போய் எடுத்துகிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் கேம்ப் ஃபயரை வந்து நல்லா ஸ்டார்ட் பண்ணி விட்டுட்டு உக்காந்தாச்சு. நாங்கள் ஏஞ்சோடனே இந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஏன்னா வந்து அப்போ தான் வந்து ஒரு 1 or 2 ஹவர்ஸாவது டைம் ஆகுது இந்த சூடு வரத்துக்கு. ஸோ அதனாலே காலையில் ஸ்டார்ட் பண்ணிட்டோங்க. அப்புறம் சடனாக ஏதோ ஓடின மாதிரி இருந்தது. பார்த்தா ரெட் ஃபாக்ஸுங்க. ஏன்னா நான் சொன்ன மாதிரியே வந்து இது ரொம்ப ரிமோட்டான ஏரியா. நாங்கள் இது வரைக்கும் இந்த மாதிரி ரிமோட்டான ஏரியாவுக்கு வந்ததே கிடையாது. அதனால் இதை வைல்டாகவே நாங்கள் பார்த்தோம். அது ஒரு குகைக்குள்ளே போயிடுச்சு. அப்புறம் என் ஃப்ரெண்டும் வந்திருந்தாங்க. அவங்களும் சேர்ந்து ஃபயர் பிளேஸ் வந்து அப்படியே என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். நாங்கள் மெயினாக வந்து டிசம்பரில் இந்த பிளான் போடுறதே வந்து இந்த வின்டரில் ஃபயர் பிளேஸ் வந்து என்ஜாய் பண்ணோம் அப்படின்றதுக்காக தான். ஏன்னா நம்மளை சுற்றி அவ்வளோ குளிர் இருக்கும்போது நம்ம ஃபயரில் உட்காந்து என்ஜாய் பண்ணுறதே ஒரு தனி அனுபவங்க. அப்புறம் எங்களோட ஏர்பிஎன்பிக்கு ஆப்போசிட்டில் அந்த ஃப்ரோசன் லேக் இருந்துச்சு. அது பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து அப்படியே ஃப்ரீஸ் ஆகி இருந்தது. அதுவும் பார்க்க அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. அப்புறம் இந்த பேக்ரவுண்டில் வந்து ரீல்ஸ் பண்ணாமல் இருந்தால் எப்படி சரின்னு சொல்லிட்டு ஒரு ரீல்ஸை பண்ணிவிட்டு திரும்பவும் வந்து கேம்ப் ஃபயர் என்ஜாய் பண்ணிவிட்டு காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து ரெடி பண்ண வந்தாச்சு. எங்களுக்கு வந்து மேகி பிளான் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோம். அதுதாங்க வந்து குயிக்காக ரெடி பண்ண முடியும். அதுவும் இந்த ஃபயர் பிளேஸில் உட்காந்து சூடாக சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். பசங்களுக்கு வந்து ப்ரெட்டு டோஸ்ட் பண்ணி பீனட் பட்டர் அப்புறம் அந்த ஸ்ப்ரெட்டெல்லாம் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்திருந்தோம். அதை போட்டு கொடுத்துட்டோம். அப்புறம் நம்ம சுட செஞ்ச மேகியை வெளியில் வந்து உக்காந்து எப்படி புகை கிளம்புது பாருங்க, அப்படியே சாப்பிட்டோம். செம்ம டேஸ்ட்டுங்க. அது நம்ம நார்மலாக மேகி சாப்பிட்றத விட இது ஒரு சூப்பரான டேஸ்ட்டு அப்படின்னு நான் சொல்லுவேன். அதை உட்காந்து ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு தான் நான் உள்ளே போனேன். அப்புறம் பசங்கள்லாம் வந்து ஸ்னோபால் மேக்கர் பண்ணோம் அப்படின்னு சொன்னாங்க. சரின்ட்டு அவங்களெல்லாம் போட்டு வெளியில் அழைச்சிட்டு வந்து ஒரு 45 மினிட்ஸ் கிட்ட அவங்க நல்லாவே என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸ்னோ நிறையா இருந்தது எங்களை சுற்றி. பட் எல்லாமே வந்து என்ன சொல்கிறது, ஐஸாக ஃபார்ம் ஆனதுனால அவங்களால அந்தளவுக்கு எடுக்க முடியல. பட் அங்கங்கே இருந்த ஸ்னோ வச்சு அவங்க ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு அவங்க ஒரு பக்கம் கேம்ப் ஃபயர் நாங்கள் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு குச்செல்லாம் வச்சு ஏதோ பண்ணிகிட்டு இருந்தாங்கங்க. இன்னொன்று எங்களுக்கு இந்த டைம் செம்ம ட்ராபேக் அப்படின்னு சொன்னால் ஃபயர் பிளேஸில் உள்ள செட்டப் தான். அந்த சேர்ஸ் வந்து இல்லாததுனால ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. யூஸ்வலாக அந்த சாயிற மாதிரி சேர்ஸ் அரேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. பட் இந்த இதில் வந்து இல்லை. ஜஸ்ட் இந்த வுட்டனில் வந்து செட் பண்ணியிருந்ததுனால உட்கார முடியல ரொம்ப நேரம். அது வசதியாக இல்லாத மாதிரி இருந்துச்சா, அதுதான் எங்களுக்கு பெரிய ட்ராபேக்காக இருந்தது.
அப்புறம் ஒரு 12 மணிக்கு மேலே வந்து காற்று ஸ்னோ நிறையா வர ஆரம்பிச்சிடுச்சு. சரின்னு சொல்லிட்டு உள்ளே போய் குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலான்ட்டு எல்லோரும் உள்ளே வந்தாச்சு. வந்துட்டு ஒரு இடத்துல வியூ செம்மையாக இருந்துச்சுங்க. அங்கே உட்காந்து அப்படியே ரிலாக்ஸாக ஜூஸ் குடிச்சிட்டு நான் அந்த வியூவை என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தேன். பசங்க வந்து அவங்க ப்ளே பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அப்புறம் நல்லா சூடாக சாதம் போட்டு அதில் கறி குழம்பு ஊற்றி அந்த கிளைமேட்டுக்கு அட்டகாசமாக இருந்தது. அங்கே உட்காந்து எல்லோரும் டேபிள்லே சாப்பிட்லாம், பேசிகிட்டே சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணிவிட்டு எல்லோரும் உட்காந்து ஜாலியாக பேசி சாப்பிட்டுட்டு இருந்தோம். அப்புறம் பசங்க ஒரு பக்கம் போர்ட் கேம்ஸ் விளையாட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நாங்கள் எங்களோட ஃபேவரட் சீக்வன்ஸ் கேம் வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எப்போதுமே எங்களுக்கு இது விளையாட ஆரம்பித்தா டைம் போகிறதே தெரியாது. அதுக்கப்புறம் ஈவினிங் ஒரு 5 o'clock கிட்ட இருட்டிடுங்க. ஏன்னா வின்டர்னால ஆப்வியஸாக 5 o'clockலாம் இங்கே இருட்ட ஆரம்பிச்சிரும். ஸோ திரும்பவும் ஃபயர் பிளேஸ் வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணி விட்டுட்டோம். ஈவினிங் பார்த்திங்கன்னா விண்டும் இல்லை, ஸ்னோவும் இல்லை, பக்கா வெதரில் இருந்துச்சு. அதனால் எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் நாங்கள் ஃபயர் பிளேஸ் வந்து என்ஜாய் பண்ணலான்னு சொல்லிட்டு வந்துட்டோம். எங்கெங்கெல்லாம் எங்களுக்கு சான்ஸ் கிடைக்குதோ அங்கே எல்லாமே நாங்கள் ஃபயர் பிளேஸில் வந்து நல்லாவே வந்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். அவ்வளோதாங்க, எங்களோட டே 2 இப்படி தான் போச்சு. நல்லா என்ஜாய் பண்ணோம். வருஷம் நாங்கள் இந்த டிசம்பர் கிறிஸ்மஸ் லீவுக்கு ஒரு ஸ்டே கண்டிப்பாக இருக்கும். அதில் இந்த கேம்ப் ஃபயர் வந்து கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவோம். இந்த டைமும் வந்து வெதர் ஒத்துழைச்சிச்சு. ஏன்னா காலையில் நான் சொன்ன மாதிரி ஸ்னோ இருந்துச்சு, பட் அதுக்கப்புறம் நின்றுட்டு ஸோ செம்மையாக என்ஜாய் பண்ணிட்டோம். உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்துருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். அது வரையும் தமிழ் போல் வாழ்க.